ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பிரைன் டெஸ்ட் சீரியஸ் பார்த்துட்ருக்கோம். அதில் இந்த வீடியோவில் 7th தமிழ் ஃபுல்லாக ரிவிஷன் பார்க்கலாம். கொஸ்டின் ஆடியோ ஃபார்மேட்டில் இருக்கிறனால ஏதாவது ஒரு ஒர்க் பார்த்துட்டு கூட நீங்கள் இந்த ஆடியோவை கேட்கலாம். டெஸ்ட்டும் அட்டன் பண்ண மாதிரி இருக்கும். உங்களால் யோசிச்சு ரிவிஷனும் பண்ணிக்க முடியும். ஆல்ரெடி நம்ம 6th தமிழுக்கான ஆடியோ டெஸ்ட் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் 7th தமிழ் பார்க்கலாம். இனி வர அடுத்தடுத்த வீடியோவில் தமிழையும் முடிச்சுட்டு ஜிகே டாபிக் வைஸாகவும் ஆடியோ டெஸ்ட் கொடுக்கலாம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யார்? தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர். ஆன்சர், நாமக்கல் கவிஞர். அடுத்த கொஸ்டின், பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கிய வகை எது? பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கிய வகை. ஆன்சர், பரணி. அடுத்த கொஸ்டின், பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் யார்? பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் யார்? ஆன்சர், உடுமலை நாராயண கவி. அடுத்த கொஸ்டின், பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்தால் அதனை எவ்வாறு அழைப்பர்? பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்தால் அந்த மொழியை எவ்வாறு அழைப்பர்? ஆன்சர், இரட்டை வழக்கு மொழி. அடுத்த கொஸ்டின், எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கணமும் புதிதாக இயற்றுதல் வேண்டும் என்று பாடலை பாடியவர் யார்? எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கணமும் புதிதாக இயற்றுதலும் வேண்டும் என்று பாடலை பாடியவர். ஆன்சர், பாரதிதாசன். அடுத்த கொஸ்டின், சொல்லின் இறுதியில் வரும் பொழுது தனக்குரிய ஓசையில் குறைந்து ஒலிக்கும் உகரம் டேஸ் ஆகும். சொல்லின் இறுதியில் வரும்பொழுது தனக்குரிய ஓசையில் குறைந்து ஒலிக்கும் உகரம். ஆன்சர், குற்றியல் உகரம். அடுத்த கொஸ்டின், ஓசை குறையாமல் ஒரு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்கும் உகரம் டேஸ் எனப்படும். ஓசை குறையாமல் ஒரு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்கும் உகரம். ஆன்சர், முற்றியல் உகரம். அடுத்த கொஸ்டின், தனி நெடில் அல்லாத உயிர்மை எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியல் உகரம் டேஸ் எனப்படும். தனி நெடில் அல்லாத உயிர்மை எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் டேஸ் எனப்படும். ஆன்சர், உயிர் தொடர் குற்றியலுகரம். அடுத்த கொஸ்டின், பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே உள்ள வேறுபாட்டை உலக வழக்கு, செய்யுள் வழக்கு என்று கூறுபவர் யார்? பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே உள்ள வேறுபாட்டை உலக வழக்கு, செய்யுள் வழக்கு என்று கூறுபவர். ஆன்சர், தொல்காப்பியர். அடுத்த கொஸ்டின், நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி என்று பாடலை பாடியவர் யார்? நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி என்னும் பாடலை பாடியவர். ஆன்சர், பாரதியார். அடுத்த கொஸ்டின், சுரதாவின் இயற்பெயர் என்ன? சுரதாவின் இயற்பெயர் என்ன? ஆன்சர், ராசகோபாலன். அடுத்த கொஸ்டின், அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் என்ற நூலின் ஆசிரியர். ஆன்சர், ராஜமார்த்தாண்டன். அடுத்த கொஸ்டின், தமிழ்நாட்டில் வேளாண்மை பல்கலைக்கழகம் எங்கு உள்ளது? தமிழ்நாட்டில் வேளாண்மை பல்கலைக்கழகம் எங்கு உள்ளது? ஆன்சர், கோயம்புத்தூர். அடுத்த கொஸ்டின், காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு என்று அழைக்கப்படும் விலங்கு எது? காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு என்று அழைக்கப்படும் விலங்கு. ஆன்சர், புலி. தமிழகத்தில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் எது? தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் மேட்டுப்பாளையம். இதுக்கு முன்னால் பார்த்த கொஸ்டின் என்ன? வேளாண்மை பல்கலைக்கழகம் கோயம்புத்தூர், வனக்கல்லூரி மேட்டுப்பாளையம். அது ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அடுத்த கொஸ்டின், கொங்குதேர் வாழ்க்கை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? கொங்குதேர் வாழ்க்கை என்னும் நூலின் ஆசிரியர். ஆன்சர், ராஜமார்த்தாண்டம். அடுத்த கொஸ்டின், யாண்டு என்னும் சொல்லின் பொருள் என்ன? யாண்டு என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர், எங்கு. அடுத்த கொஸ்டின், திருக்குறளின் பொருட்பாலில் உள்ள அதிகாரங்கள் எத்தனை? திருக்குறளின் பொருட்பாலில் உள்ள அதிகாரங்கள். ஆன்சர், 70. திருக்குறளின் அறத்துப்பாலில் 38 அதிகாரமும் திருக்குறளின் இன்பத்துப்பாலில் 25 அதிகாரங்களும் உள்ளன. அடுத்த கொஸ்டின், அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று திருக்குறளின் பெருமையை பாடியவர் யார்? அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று திருக்குறளின் பெருமையை பாடியவர். ஆன்சர், ஔவையார். அடுத்த கொஸ்டின், ஜாதவ் பயங்கிற்கு மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் எது? ஜாதவ் பயங்கிற்கு மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம்.
ஆன்சர் கவுஹாத்தி பல்கலைக்கழகம். அடுத்த கொஸ்டின், கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யார்? கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் ஆன்சர் ராஜா மார்த்தாண்டம். அடுத்த கொஸ்டின், தமிழர்கள் கப்பல் கட்ட பயன்படுத்திய அளவு முறை என்ன? தமிழர்கள் கப்பல் கட்ட பயன்படுத்திய அளவு முறை ஆன்சர் தச்சு முலம். அடுத்த கொஸ்டின், கப்பல் கட்டும் கலைஞர்கள் டேஸ் என்று அழைக்கப்பட்டனர். கப்பல் கட்டும் கலைஞர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? ஆன்சர் கம்மியர். அடுத்த கொஸ்டின், வழக்கு எத்தனை வகைப்படும்? வழக்கு எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 2. அடுத்த கொஸ்டின், மருதன் இளநாகனார் கலித்தொகையின் மருத திணையில் உள்ள எத்தனை பாடல்களை பாடியுள்ளார்? மருதன் இளநாகனார் கலித்தொகையின் மருத திணையில் உள்ள எத்தனை பாடல்களை பாடியுள்ளார்? ஆன்சர் 35. அடுத்த கொஸ்டின், நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எது? நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் அகநானூறு. அடுத்த கொஸ்டின், வங்கூல் என்னும் சொல்லின் பொருள் என்ன? வங்கூல் என்னும் சொல்லின் பொருள் ஆன்சர் காற்று. அடுத்த கொஸ்டின், புலால் நாற்றம் உடையதாக அகநானூறு கூறுவது எது? புலால் நாற்றம் உள்ளதாக அகநானூறு கூறுவது எதனை? ஆன்சர் கடல். அடுத்த கொஸ்டின், மாட ஒல்லரி என்னும் சொல்லின் பொருள் என்ன? மாட ஒல்லரி என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் கலங்கரை விளக்கம். அடுத்த கொஸ்டின், இளைத்த மரத்தில் காணப்படும் உருவங்களை டேஸ் என்கிறோம். இளைத்த மரத்தில் காணப்படும் உருவங்களை டேஸ் என்கிறோம். ஆன்சர் கண்ணடை. அடுத்த கொஸ்டின், பெரும்பானாற்று படையின் பாட்டுடை தலைவன் யார்? பெரும்பானாற்று படையின் பாட்டுடை தலைவன் யார்? ஆன்சர் தொண்டைமான் இளந்திரையன். அடுத்த கொஸ்டின், கப்பலை நிலையாக ஓரிடத்தில் நிறுத்தி வைக்க உதவுவது எது? கப்பலை நிலையாக ஓரிடத்தில் நிறுத்தி வைக்க உதவுவது ஆன்சர் நங்கூரம். அடுத்த கொஸ்டின், கப்பலை செலுத்துவதற்கும் உரிய திசையில் திருப்புவதற்கும் பயன்படும் முதன்மையான கருவி என்ன? கப்பலை செலுத்துவதற்கும் உரிய திசையில் திருப்புவதற்கும் பயன்படும் முதன்மையான கருவி ஆன்சர் சுக்கான். அடுத்த கொஸ்டின், நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழி தொழில் ஆண்ட உறவோன் மருக என்னும் புறப்பாடலை பாடியவர் யார்? நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழி தொழில் ஆண்ட உறவோன் மருக என்னும் புறப்பாடலை பாடியவர் ஆன்சர் வெண்ணிக்குயத்தியார். அடுத்த கொஸ்டின், மை என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? மை என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி சொல்லின் பொருள் ஆன்சர் அஞ்சனம். அடுத்த கொஸ்டின், கனவு என்னும் இதழை நடத்தி வருபவர் யார்? கனவு என்ற இதழை நடத்தி வருபவர் யார்? ஆன்சர் சுப்பிரபாரதி மணியன். அடுத்த கொஸ்டின், தமிழில் மொத்தம் எத்தனை ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன? தமிழில் மொத்தம் எத்தனை ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன? ஆன்சர் 42. அடுத்த கொஸ்டின், 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார்? 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் ஆன்சர் நாதமுனி. அடுத்த கொஸ்டின், பூதத்தாழ்வார் பிறந்த ஊர் எது? பூதத்தாழ்வார் பிறந்த ஊர் எது? ஆன்சர் மாமல்லபுரம். அடுத்த கொஸ்டின், செல்வத்து பயனை ஈதல் என்னும் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? செல்வத்து பயனே ஈதல் என்னும் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் ஆன்சர் புறநானூறு. அடுத்த கொஸ்டின், கவிஞர் கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? கவிஞர் கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் முத்தையா. கவியரசு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? கவியரசு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் கண்ணதாசன். அடுத்த கொஸ்டின், அறநெறிச்சாரம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? அறநெறிச்சாரம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் முனைப்பாடியார். அடுத்த கொஸ்டின், திருமாலை போற்றி பாடிய ஆழ்வார்கள் எத்தனை பேர்? திருமாலை போற்றி பாடிய ஆழ்வார்கள் எத்தனை பேர்? ஆன்சர் 12. அடுத்த கொஸ்டின், காவடி சிந்தை பாடியவர் யார்? காவடி சிந்தை பாடியவர் யார்? ஆன்சர் அண்ணாமலையார். அடுத்த கொஸ்டின், திருப்புகழ் நூலை இயற்றியவர் யார்? திருப்புகழ் என்ற நூலை இயற்றியவர் ஆன்சர் அருணகிரிநாதர். அடுத்த கொஸ்டின், திருவாய்மொழியை இயற்றியவர் யார்? திருவாய்மொழியை இயற்றியவர் யார்? ஆன்சர் நம்மாழ்வார். அடுத்த கொஸ்டின், ரசிகமணி என்று யாரை கூறுவர்? ரசிகமணி என்று யாரை கூறுவர்? ஆன்சர் டி.கே. சிதம்பரனார்.
அடுத்த கொஸ்டின், தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்று அழைக்கப்படுவது எது? தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்று அழைக்கப்படுவது ஆன்சர் பாளையங்கோட்டை. அடுத்த கொஸ்டின், நாஞ்சில் நாடு என்பது எப்பகுதியை குறிக்கிறது? நாஞ்சில் நாடு என்பது எப்பகுதியை குறிக்கிறது? ஆன்சர் கன்னியாகுமரி. அடுத்த கொஸ்டின், திங்கள் நாள்விழா மல்கு திருநெல்வேலியுரை செல்வர் தாமே எனும் பாடலை பாடியவர் யார்? திங்கள் நாள்விழா மல்கு திருநெல்வேலியுரை செல்வர் தாமே என்று பாடலை பாடியவர் ஆன்சர் திருஞான சம்பந்தர். அடுத்த கொஸ்டின், முத்துப்படு பரப்பிற் கொற்கை முன்றுரை என்னும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? முத்துப்படு பரப்பிற் கொற்கை முன்றுரை என்னும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் ஆன்சர் நற்றிணை. அடுத்த கொஸ்டின், கொற்கையில் பெருந்துரை முத்து என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? கொற்கையில் பெருந்துரை முத்து என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் ஆன்சர் அகநானூறு. அடுத்த கொஸ்டின், கூலம் என்பது எதனை குறிக்கும்? கூலம் என்பது எதனை குறிக்கும்? ஆன்சர் தானியம். அடுத்த கொஸ்டின், ஆற்று வெள்ளம் நாளை வர தோன்றுதே குறி மலையாள மின்னல் ஈழமின்னல் சூலமின்னுதே எனும் பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆற்று வெள்ளம் நாளை வர தோன்றுதே குறி மலையாள மின்னல் ஈழமின்னல் சூலமின்னுதே எனும் பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் ஆன்சர் முக்கூடல் பல்லு. அடுத்த கொஸ்டின், நம்மாழ்வார் பிறந்த ஊர் எது? நம்மாழ்வார் பிறந்த ஊர் எது? ஆன்சர் ஆழ்வார் திருநகரி. அடுத்த கொஸ்டின், உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் யார்? உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் ஆன்சர் பாரதிதாசன். அடுத்த கொஸ்டின், திருநெல்வேலி எந்த ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது? திருநெல்வேலி எந்த ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது? ஆன்சர் தாமிரபரணி. அடுத்த கொஸ்டின், காயிதே மில்லத் போன்ற தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என்று கூறியவர் யார்? காயிதே மில்லத் போன்ற தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என்று கூறியவர் ஆன்சர் பெரியார். அடுத்த கொஸ்டின், காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லுக்கு என்ன பொருள்? காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லுக்கு என்ன பொருள்? ஆன்சர் சமுதாய வழிகாட்டி. அடுத்த கொஸ்டின், பிரயாணம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? பிரயாணம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பாவண்ணன். அடுத்த கொஸ்டின், மலையருவி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? மலையருவி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஜெகநாதன். அடுத்த கொஸ்டின், திரிகூடமலை என்று அழைக்கப்படும் மலை எது? திரிகூடமலை என்று அழைக்கப்படும் மலை எது? ஆன்சர் குற்றாலமலை. அடுத்த கொஸ்டின், தன்பொருணை நதி என அழைக்கப்படும் நதி எது? அடுத்த கொஸ்டின், தன்பொருணை நதி என அழைக்கப்படும் நதி ஆன்சர் தாமிரபரணி. அடுத்த கொஸ்டின், வேணுவனம் என்ற சொல்லின் பொருள் என்ன? வேணுவனம் என்ற சொல்லின் பொருள் ஆன்சர் மூங்கில் காடு. அடுத்த கொஸ்டின், பரி என்னும் சொல்லின் பொருள் என்ன? பரி என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் குதிரை. அடுத்த கொஸ்டின், நகைச்சுவை உணர்வு வெளிப்படுமாறு வரையப்படும் ஓவியம் எது? நகைச்சுவை உணர்வு வெளிப்படுமாறு வரையப்படும் ஓவியம் ஆன்சர் கேலி சித்திரம். அடுத்த கொஸ்டின், மதுரை உலக தமிழ்ச் சங்கம் எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டது? மதுரை உலக தமிழ்ச் சங்கம் எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டது? ஆன்சர் 2016. அடுத்த கொஸ்டின், உவேசா நூலகம் எங்கு எப்பொழுது தொடங்கப்பட்டது? உவேசா நூலகம் எங்கு எப்போது தொடங்கப்பட்டது? ஆன்சர் சென்னையில் 1942. அடுத்த கொஸ்டின், கன்னிமாரா நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? கன்னிமாரா நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆன்சர் 1896. அடுத்த கொஸ்டின், நாட்காட்டி ஓவியங்களை எவ்வாறு அழைப்பர்? நாட்காட்டி ஓவியங்களை எவ்வாறு அழைப்பர்? ஆன்சர் பஜார் பெயிண்டிங். அடுத்த கொஸ்டின், தமிழக அரசால் எந்த ஆண்டு தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சாவூரில் தோற்றுவிக்கப்பட்டது? தமிழக அரசால் எந்த ஆண்டு தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சாவூரில் தோற்றுவிக்கப்பட்டது? ஆன்சர் 1981. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 7ஆம் வகுப்பு தமிழில் இருக்கிற முக்கியமான வினாக்கள் முழுவதும் பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் 8ஆம் வகுப்பு தமிழ் பார்க்கலாம். போலீஸ் எக்ஸாமுக்கும் அடுத்தடுத்த வீடியோக்களில் மாடல் டெஸ்ட் கொடுக்கலான் இருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.